चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदा मया ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामिनीति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे राम हरे राम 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 हरे राम हरे हरे। हरे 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 जय हरे जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री जय श्री जय कृष्ण चैतन्य जय जय नित्यानंद। नित्यानंद नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत जय चंद्र चंद्र जय जय गौर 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 भक्त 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 वृंदा। वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री श्री जय चैतन्य श्री जय चैतन्य जय नित्यानंद जय अद्वैत नित्यानंद। चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय अद्वैत चंद्र चंद्र जय गौर जय भक्त गौर भक्त वृंदा वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री श्री जय श्री चैतन्य जय चैतन्य जय जय नित्यानंद नित्यानंद। नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय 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 अद्वैत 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 चंद्र चंद्र जय चंद्र गौर जय जय गौर भक्त गौर भक्त वृंदा. वृंदा. भक्त। ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எல்லாருக்கும். இப்ப வந்து எத்தனாவது பண்ணணும்? 13th சாப்டர் ஆதி லீலை. மாதாஜி நான் கொஞ்சம் போயிட்டேன். 56 57 தெரியல. நீங்க போனதுக்கு அப்புறம் வேற எதுவும் எடுக்கல எதுவும் எடுக்கல மாதாஜி. அப்ப 37 மத்த இதுக்குதான் பார்த்தோம். 37 வரைக்கும் பார்த்திருக்கோம். ஓகே, ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். 37 பார்த்துட்டோம் இல்லையா மாதாஜி? நேத்து ஒரு சின்ன ரெஃபர் இதுல பாக்குறதுக்கு ஆதி லீலையில 1ல இருந்து 7 வரைக்கும் இருக்கிற முதல் புக்கு தேவையா இருந்தது மாதாஜி. அதுல இந்த புராணங்கள் உபனிஷத்துக்கள் அதெல்லாம் அதுல பார்த்தோம் மாதாஜி நேத்து. ஓ, ரிவைஸ் பண்ணீங்களா? ஓகே ஓகே. மாதாஜி பண்ணாங்க மாதாஜி கிளாஸ்ல இல்ல மாதாஜி கிளாஸ்ல உபனிஷத்து இருக்குல்ல, முக்கியமான உபனிஷத் டாப் மோஸ்ட் 10. எல்லாமே அதுல இருக்கு. இல்ல, உபநிஷத்துக்கள் எது எங்க பார்த்தாங்க? ஒன்னாவது சாப்டர்ல 1வது கேண்டம் அத ஃபர்ஸ்ட் புக்ல ஒன்னாவது ஆதி ஏழாவது லீலை. ஆதி லீலை. ஆதி லீலையில 7வது சாப்டர்ல 8வது சாப்டர்ல இருந்தா செகண்ட் புக் என்கிட்ட இல்ல. என்கிட்ட யார்கிட்டயுமே இல்ல. ஒரே ஒரு செகண்ட். ஃபர்ஸ்ட் ஆதி லீலை தானே சொல்றீங்க? ஆமா மாதாஜி. ஏழாவது அதுல சாப்டர் 1ல இருந்து 7 வரைக்கும் 106 படிச்சோம். ஃபர்ஸ்ட் புக்ல 1ல இருந்து 7 வரைக்கும். ஓகே 8ல இருந்து தான் செகண்ட் புக். ஓகே. ஃபர்ஸ்ட் புக்ல எங்க பாத்தீங்க? 7வது சாப்டர் நினைக்கிறேன். 106, 107, 108 ஸ்லோகம் மாதாஜி. 106 108 புக் இல்ல மாதாஜி, அதனால எனக்கு தெரியல. 108 இது The Lords of Vedanta Philosophy consists of ரெண்டு வருமே. ஒண்ணு வந்து புராணங்கள், அதெல்லாம். இன்னொன்னு உபனிஷத்துலாம் 108. உபனிஷத்து டாப் மோஸ்ட். வெரி நைஸ். பாத்துட்டீங்கன்னா அப்ப நான் மறுபடியும் இதை கவர் பண்ணல. ஆல்ரெடி முடிச்சிட்டோம் நம்ம. பட் குட். ஆமா முடிச்சாச்சு மாதாஜி. அது சோ 13ல தேங்க் யூ மாதாஜி. எனிவே அது எல்லாரும் பண்ணணுமா? இல்லையே, எல்லாரும் பண்ண மாதிரி எல்லாமே கவர் பண்ண மாதாஜி. எந்த இதுமே நம்ம ஸ்கிப் பண்ணல. விடல எங்களுக்கு சொல்ல தெரியல. அப்புறம் கண்டுபிடிச்சு ஃபர்ஸ்ட் புக்குன்னு கண்டுபிடிச்சோம்.
யா யா 8ல இருந்து தான் செகண்ட் புக். ஈஷா கிளாஸ்ல மாதாஜி. ஈஷோ ஓகே அச்சா ஹரே கிருஷ்ணா. So bad. 38ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. தாரா மத்திய சாயே வத்சரா பக்த கன சாகா பிரேம பக்தி லவோய் லாயோ யாயில்யா நிருத்ய கீத ராகா ரகி. ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க. பத்மா மாதாஜி படிக்கணும் இன்னைக்கு. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. तारे मध्ये छाय वस्त्र भक्त गण संगे பிரேம பக்தி லாய ஓல நிருத்திய கீத ரங்கே. ஜெகநாதபுரியில் அவர் தொடர்ந்து தங்கிய 18 ஆண்டுகளில் முதல் 6 ஆண்டுகள் இடையறாது கீர்த்தனம் செய்து வந்தார். ஆடி பாடி எளிமையாக கிருஷ்ணரை நேசிக்கும்படி எல்லா பக்தர்களையும் தூண்டி வந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்லி நம்ம 18 இயர்ஸ் பார்த்தோம் இல்லையா. அவர் ஜெகநாத் பூரியிலேயே இருந்தார். அதாவது 24ல மத்திய லீலை 6 வருஷம், அதை விட்டுனுங்க. 18 அந்திய லீலையில வந்து ஃபர்ஸ்ட் 6 வருடம் அவர் ஜெகநாத் பூரியிலேயே இருந்தாரு. அங்க வந்து ரெகுலரா கீர்த்தனம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம்? சைத்தன்யரை பத்தி. Okay, இதை thank பத்தி. you. ஹரே கிருஷ்ணா. சைத்தன்யா. द्वादश वत्सरा शेषा रहिल नीलाचले प्रेम वत्स शिकाइल आश्वादन चाले. हरे कृष्ण. द्वादश वत्सर शेष रहिल नीलाचले பிரேமாவஸ்தா ஷிக்காயிலா ஆஸ்வாதனச்சலே. ஜெகநாதபுரியில் அவர் தங்கிய மீதி 12 ஆண்டுகளில் அவர் கிருஷ்ண பிரேமை என்னும் தெய்வீக ரசத்தின் பரவசத்தினை தானும் சுவைத்து எவ்வாறு சுவைப்பது என்பதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். பொருளுரை. கிருஷ்ண உணர்வில் முன்னேறியவர் எப்போதும் கிருஷ்ணரின் பிரிவை உணர்கிறார். ஏனெனில் அத்தகு பிரிவு உணர்ச்சியானது கிருஷ்ணரை சந்திக்கும் உணர்ச்சிகளை மிஞ்சுகின்றது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதபுரியில் தாம் தங்கியிருந்த இறுதி 12 ஆண்டுகளில் ஒருவர் எவ்வாறு தன்னுள் மறைந்துள்ள கிருஷ்ண பிரேமையினை பிரிவு உணர்ச்சியினால் வளர்த்து கொள்வது என்பதை உலக மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கிருஷ்ணருடனான அத்தகு பிரிவு அல்லது சந்திப்பின் உணர்ச்சிகள் பிரேமையின் வெவ்வேறு நிலைகளாகும். இத்தகு உணர்ச்சிகள் ஒருவர் பக்தி தொண்டில் ஆர்வமாக ஈடுபடும் போது காலப்போக்கில் வளர்ச்சி பெறுகின்றன. இதன் உயர்ந்த நிலை பிரேம பக்தி என்று கூறப்படுகிறது. இந்த நிலை சாதன பக்தியை நிறைவேற்றுவதால் அடையப்படுகிறது. ஒருவன் சாதன பக்தியின் ஒழுக்க நெறிகளை தீவிரமாக பின்பற்றாமல் பிரேம பக்தியின் தளத்திற்கு செயற்கையாக தன்னை உயர்த்தி கொள்ள முயலக்கூடாது. பிரேம பக்தி என்பது உணர்ந்து அனுபவிக்கும் நிலையாகும். சாதன பக்தியோ பக்தி தொண்டினை உயர்த்து கொள்ளும் நிலையாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பக்தி தொண்டின் இந்த வழிமுறையினை தமது சுய வாழ்வில் நடைமுறைப்படுத்தி முழு விளக்கங்களுடன் கற்றுக் கொடுத்தார். எனவே ஆபனி ஆசரி பக்தி ஷிகா இமு சபாரே என்று கூறப்படுகிறது. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் கிருஷ்ணரே. கிருஷ்ண பக்தரின் கதாபாத்திரத்தில் இருந்த அவர் ஒருவர் பக்தி தொண்டை எவ்வாறு நிறைவேற்றி காலப்போக்கில் முழு முதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வது என்பதை முழு உலகிற்கும் உபதேசித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ண பக்தியில அட்வான்ஸ் ஆறவங்க எப்படின்னா அவங்க வந்து கிருஷ்ணர்கிட்ட இருந்து அந்த செப்பரேஷன், அந்த விப்ரலம்ப பாவா எப்பவுமே ஃபீல் பண்ணுவாங்க. ரைட். அவர் கடைசி 12 வருடம், அதாவது 36ல இருந்து 48 வருடம் வரைக்கும் அவர் ஜெகநாத் இருக்கச்சே எல்லார்கிட்டயும் வந்து அந்த ஃபீலிங் ஆஃப் செப்பரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத எழுப்பினார். பேசிக்கலி தூங்கிட்டு இருக்கிற மனசுக்குள்ள இருக்கிற அந்த பிரேமையை வந்து எழுப்புறாரு. அது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அந்த டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ், அந்த லவ் நிறைய இருக்கு இல்லையா. இப்போ பிரேம பக்தின்றதுதான் ஹையஸ்ட். ஆனா அது வரத்துக்கு வந்து நம்ம சாதன பக்தியில இருந்து ஆரம்பிக்கணும். நான் ஏற்கனவே எக்ஸால்டடு, நான் டைரக்டா பிரேம பக்தியில அப்படின்னு நினைச்சோம்னா அது ரொம்ப ஃபேக்கா இருக்கும். நம்மளால கன்சிஸ்டன்டா பண்ண முடியாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோம்னா நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். யாத்திரை போறச்சு நாங்க பண்ணோம், அதே மாதிரி நீங்க கூட கோயில் எல்லாம் போறச்சே பார்த்துருப்பீங்க. அப்ப அதுக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஒரு தனி ஃபீலிங். அந்த ஃபீலிங் ஏன் வருதுன்னா நம்மளோட ஃபீலிங் இல்ல, அது மத்தவங்க கிரியேட் பண்ண அந்த ஃபீலிங் நம்மளுக்கு சேர்ந்து இருக்கு. ரைட். ஸோ அந்த டேஸ்ட், அந்த இது இப்போ பர்ஃப்யூம் பக்கத்து ரூம்ல அடிச்சாங்கன்னா நம்மளுக்கு கூட அந்த சுவாசம் வரும்ல, அதே மாதிரி எங்கேயாவது நல்ல வாசனை வந்துச்சுன்னா நம்மளுக்கும் ஒரு நல்ல வாசனை வரும். கெட்ட வாசனை வந்துச்சுன்னா நம்மளுக்கும் இருக்கும். இது நமக்குள்ளேயோ நம்ம பக்கத்துலயோ இருக்குன்றது இல்ல,
எங்கேயோ தூரத்துல இருக்கிறது வர்ற மாதிரி நம்மளுக்கு அங்க இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வருது. அதுதான் ஆக்சுவல் உண்மை. அந்த பக்தியின் பிரதிபலிப்பு தான் நம்மளுக்கு அது ரிஃப்ளெக்ஷன் மாதிரி தெரியுது. ஆனா சாதனை பக்தி தான் நம்மளால கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ண முடியும். ஏன்னா அந்த பிரேம பக்தி பாத்தீங்கன்னா அங்க போறச்சே இருக்கும், திரும்ப வரச்சே இருக்காது. இப்போ சாதனை தான் வரும். இப்போ பாத்தீங்கன்னா நான் மாயாப்பூர் பாக்கறச்செல்லாம் அப்படியே கிருஷ்ணரை பாக்கறச்சேன்னா அவ்வளோ எமோஷன். ஓகே, இங்க வந்து சாண்ட் பண்றச்சே அது நார்மலா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பட் இந்த ஹரே கிருஷ்ணாவை நான் பண்ணலன்னா என்னால அங்க வந்து வரவும் முடியாது, அந்த ஸ்டேஜ் ரீச்சும் ஆக முடியாதுன்னு. ஸோ எப்பவுமே என்னன்னா அந்த அந்த மூமெண்ட்டுக்கு இருக்கிற ஃபீலிங் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறத வச்சு நம்ம ரொம்ப ஹையஸ்ட் நினைக்க கூடாது. நம்ம சாதனை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கோம். அதனால்தான் வந்து வைதி சாதனை பக்தின்றது உண்டி அதோட நிக்கல. எந்த லெவலா இருந்தாலும் நம்ம வந்து சாதனை பண்ணிட்டே தான் இருக்கோம். ராகானுக்காகவும் சாதனை பக்தி என்ற பேர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால எல்லா ஸ்டேஜுமே சாதனையில் தான் இருக்கும். கடைசி ஸ்டேஜ் பிரேம பக்தி என்றதான் அவர் விட சொல்றாரு. சோ சைத்தன்யா மகாபிரபு என்ன சொன்னாருன்னா, அவரோட வாழ்க்கையே பாத்தீங்கன்னா கரெக்டா காட்டினார். அவரே கிருஷ்ணர் தான். ஆனா ஏன் அவர் அப்படி காட்டினாருன்னா அவர்தே எக்ஸாம்பிள். எத்யத் ஆச்சரதி சேஷஸ் தத்த தேவத்துன்னு அர்ஜுனா சயத் பிரமாணம் கொடுத்தே லோகஸ்தத் அனுவர்த்ததே. எங்க கேட்டிருக்கீங்க? பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸே, यद्यद् சொல்லுங்க आचरति மாதாஜி, கொஸ்டின் சொல்லுங்க. यद्यद् आचरति श्रेष्ठस् तत्तत् एवेतु अर्जुना सयत् प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते. பகவத்கீதை Thank you. எந்த சாப்டர்? அந்த ஸ்லோகம் சொல்லுங்க மாதாஜி. यद्यद् आचरति श्रेष्ठस् तत्तत् एवेतु अर्जुना सयत् प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते. 18 மாதாஜி, 18. அப்ப அர்த்தம் என்ன? 18 ஸ்லோகம் மாதாஜி. 18-48 இல்ல, எத்யத் ஆச்சரதி ஸ்ரேஷஸ் வந்து 3வது சாப்டர். அதுல வந்து எடுத்தோடனே என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து எந்த 3வது சாப்டர்ல என்ன கணக்குன்னா அவர் சொல்றாரு நம்ம என்ன பண்றோமோ அதெல்லாம் அவர் ஃபாலோ, நம்ம என்ன பண்றோமோ கிரேட் பீப்புள். இப்போ பசங்க கூட எடுத்தீங்கன்னா பேரண்ட்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க, ரைட்? அதனால ப்ரீச்சர் கூட ஃபாலோ பண்ணுவோம் அந்த பிரின்சிபல்ஸ். இப்போ நான் வந்து உங்ககிட்ட எல்லாரும் வந்து இனிஷியேஷன் எடுங்க அப்படின்னா பார்த்தாச்சு நீங்க ஃபர்ஸ்ட் எடுங்க அப்படின்னுவீங்க. அதனால வந்து என்ன பண்றோமோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இன்னொரு பிரின்சிபலும் அது. அதனால அவரே வந்து ஃபாலோ பண்ணி காட்டினாரு அப்படின்றத பார்க்கணும். ஆப்னி ஆச்சாரி பக்தி ஷிகாய் மூ ஷபாரே அப்படின்னு. ஸோ பேசிக்லி அவரே அவர் லைஃப்ல எல்லாமே ஃபாலோ பண்ணாரு அப்படின்னு. அவர் தான் ரோல் ஆஃப் கிருஷ்ண பக்தியா இருந்தாரு, எப்படி இருக்கணும் அப்படின்னு. அதனால நிறைய பேர் கேட்பாரு சைத்தன்யா சாண்டிங் பண்ணாரா? ஆக்சுவலா அவர் பண்ணாரு. இன்னொரு பாயிண்ட்டும் இருக்கு. நிறைய தடவை டீச்சர் சொல்லி கொடுக்கறது அவங்க ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறாங்க ஒண்ணு, ரெண்டாவது வந்து அவங்க கத்துக்கிட்டு அவங்க படிச்சதும் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க ஃபாலோ பண்ணாங்களான்ற ஆங்ஸைட்டில நீங்க ஃபாலோ பண்றதை விட்டீங்க வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து இதே லெவல்ல இருப்பீங்க. டீச்சர் வேணா படிக்கிறாங்களா படிக்கலையான்றது நம்மளுக்கு தேவையில்லை. ஆனா நம்ம இப்போ ஒரு டாக்டரா சொல்லி கொடுக்குற ப்ரொஃபசர் பிராக்டிஸ் பண்ணணும்னு நெசிட்டி இல்லை. அவர் சொல்லி கொடுப்பாரு, அவருக்கு நாலேஜ் அந்த சப்ஜெக்ட்ல இருக்கணும். கரெக்டா? ஒரு லெவலுக்கு தெரியும், அதுக்குன்னு யாரோ எடுத்து பண்ண மாட்டாங்க. ஆனா அவர் வந்து சர்ஜரி நான் வந்து 30 சர்ஜரி பண்ணேன், அவர் டெய்லி கிளாஸ் ரூம்ல வந்து தான் கத்துறாரு, அவர் மொத்த வாழ்க்கையிலேயே 3 சர்ஜரி தான் பண்ணாருன்றது நம்மளுக்கு தேவையில்லை. இவன் சர்ஜன் ப்ராஸ்பர் ஆகணும்னா அவன் அந்த டாக்டர் 3 சர்ஜரி பண்ண ஞாபகத்தை வச்சு அவன் ஃபாலோ பண்ணும். அதனால எப்பவுமே ஒரு விஷயம் என்னன்னா, டீச்சரா இருந்து அவங்க சொல்லிக் கொடுக்கறச்சே அவங்க ஃபாலோ பண்ணணும், அது ஒண்ணு. ஆனா அது டீச்சரோட ஃபீலிங். ஆனா ஸ்டூடெண்டோட ஃபீலிங் கொஸ்டின் பண்ண தேவையில்லை. டீச்சர் வந்து கத்துக்கிட்டாங்களோ, ஒருவேளை அவங்க சொல்றாங்க 4 மணிக்கு எந்திரிக்கணும், அவங்க தேவையில்லை. ஆனா 4 மணிக்கு எழுந்திருக்கணும், 3:30 மணிக்கு எந்திரிக்கணும், பிரம்ம முகூர்த்தம் சொல்லி புக்ல போட்டிருக்காங்கன்னா அதை சொன்னாங்கன்னா அதை கத்துக்கோங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து என்னன்னா அவங்க பண்றாங்களா இவங்க பண்றாங்களா நம்ம பார்த்தோம்னா நம்ம முன்னேறவே மாட்டோம். ஏன்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப் டைரக்டா கிருஷ்ணரோட, அதை அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க கிருஷ்ணருக்கு போறதுக்கு ஷார்ட் ரூட் பிரபுபாத் கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு நம்ம ஃபாலோ பண்ணணுமே தவிர இந்த யூனிவர்ஸ்ல நம்ம எத்தனை பேர் 20 பேர் இருக்கோம், மாதாஜி ஏன் மத்த 10 பேர் வரல, நம்மளுக்கு தேவையே இல்லை. வர்றாங்களோ இல்லையோ நம்ம ஃபாலோ பண்ணுவோம்ன்றதை நம்ம உண்மையா இருக்கணும். எதுக்கு சொல்றேன்னா, சைத்தன்யா பிரபு எல்லாமே ஃபாலோ பண்ணாரு. ஆனா அவர் ஃபாலோ பண்ணாத 1-2 நம்ம தேடி கண்டுபிடிக்க வேண்டாம் அப்படின்றதுக்கு இதை சொன்னேன். சரிங்களா? ராத்திரி தீவஷ கிருஷ்ணா விரஹ ஸ்பூரன்னா உன்மாதிர சேஷ்டா கரே பிரலாப வச்சனா. ஹரே கிருஷ்ணா. ராத்திரி திவாச கிருஷ்ணா விரஹ சு சு சப்மஹனா புராணா படிச்சிருங்க மாதாஜி அது மட்டும். ராத்திரி திவேச கிருஷ்ணா விரக ஸ்புரண உன்மாதேரே சேஷ்டே கரே பிரலாப வசனா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
translation. Day and night, Lord Chaitanya Mahaprabhu felt sep- separation from Krishna, manifesting symptoms of this separation. He cried and taked every incontinently like a madman. Hare Krishna Mataji. Thank you, Samataji. Thank you. மேட்மேன்னா பைத்தியக்காரன் அந்த மாதிரி அவர் அழுதாரு. இதுதான் நான் சொன்னேன். யார் பண்றாங்களோ கத்துக்கலாம், பட் நம்ம அப்படியே காப்பி பண்ணக்கூடாது. ஸோ இதனால நம்மளும் வந்து அழுதுட்ட ஊகி தலையை பிடிச்சிட்டு பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சில கதைகளும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை வந்து ரொம்ப சீரியஸா யாருமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஸ்ரீவத்சாச்சாரியோ நித்யானந்தா பிரபுவும் பண்றது வந்து அத்வைத ஆச்சாரியோ ரொம்ப எலிவேட்டடா தெரியும். ஹரிதாஸ் தாக்கூர் ஒரு இன்சிடென்ட் இருக்கு. என்னன்னா ஹரிதாஸ் தாக்கூர் இந்த மாதிரி வந்து ஒருத்தர் பாடி இருந்தாரு. அதாவது அந்த பாம்பு ஓட்டுறாரு இல்லையா, அவர் வந்து மகுடம் பாடிட்டு அவர் கையில வந்து இது வச்சுட்டு இருந்தாரு. அப்போ ஹரிதாஸ் தாக்கூர் பார்த்து அவருக்கு அவ்வளோ பிரியம் வந்துச்சான். அதை இமிட்டேட் பண்ணறதுக்கு இன்னொருத்தர் அப்படி பார்த்த உடனே அவர் கையில இருந்த சங்கிலியை போட்டு அடிச்சுட்டு சும்மா இவன் ஆக்ட் பண்றான்னு. எதுக்குன்னா ஆர்டினரியா ஆக்ட் பண்றதுக்கு நீ ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அவராலே கண்டுபிடிக்க முடியும்னா நம்ம அந்த ஈடுபடக்கூடாது அந்த மாதிரி செயல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீராதார பிரலாபா ஏச்சே உத்தவ தர்ஷனே சேயி மாத உன்மாதா பிரலாத கரே ராத்திரி தீனே. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। श्री राधार प्रलाप जैसे उद्धव दर्शने श्री मद उन्माद प्रलाप करे रात्रि दिने. உத்தவரை சந்தித்த போது ஸ்ரீமதி ராதாராணி எவ்வாறு முன்னுக்கு பின் முரணாக பேசினாலோ அதே போன்ற பரவச பிதற்றலை ஸ்ரீமதி ராதாராணியின் மனோபாவத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இரவு பகலாக அனுபவித்தார். பொருளுரை. இது குறித்த விவரங்களுக்கு விருந்தாவனத்தில் உத்தவரை சந்தித்த ஸ்ரீமதி ராதாராணி தனக்குத்தானே பேசிக்கொண்ட பிதற்றல் சொற்களை அணுக வேண்டும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அதே போன்ற காட்சியினை அத்தகைய பரவசமான கற்பனை பேச்சுகளுடன் வெளிப்படுத்தினார். ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணரால் புறக்கணிக்கப்பட்டதை வெளிப்படுத்தும் விதமாக பொறாமையும் உண்மத்தமும் நிறைந்து ஒரு பைத்தியக்காரை பெண்ணை போன்று ஒரு வண்டினை சாடி கொண்டிருந்தார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது லீலைகளின் இறுதி நாள்களில் அத்தகு பரவசத்தின் எல்லா அறிகுறிகளையும் வெளிப்படுத்தினார். இது தொடர்பாக ஆதிலீலையின் 4வது அத்தியாயத்தினுடைய 107 மற்றும் 108வது ஸ்லோகங்களை காண வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you. ஓகே, தேங்க்யூ. ஒரு கதை மாதாஜி. என்ன மாதாஜி அந்த கதை? வண்டை வந்து திட்டுறானா? வண்டை வந்து திட்டல, அவர் வந்து பம்பிள் பீ இருப்பாங்கல்ல, நம்ம ஹனி இது உத்தவர் வந்து வருவார் மாதாஜி கிருஷ்ணர் பிருந்தாவனத்துக்கு. மாதிரி நினைப்பாங்க, அதானே? கிருஷ்ணரை நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் உத்தவரன் தெரிஞ்ச பிறகு ஓகே. தங்களுடைய அந்த விரகதாபத்தை வந்து ராதாராணி பாண்டிகிட்ட சொல்றாப்புல சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தவங்க அவங்க திட்டுறது தானே மாதாஜி, சாடுறதுன்னா திட்டுறது தானே. இல்ல ஒரு உத்தவர் வந்து கிருஷ்ணர்னு கிருஷ்ணர் நினைச்சுக்குவாங்க அவங்க. இல்ல, ராதாராணி திட்டுறதுன்னா கிண்டல் அடி, சொல்லுங்க. அதாவது கிரிட்டிசைசிங்னா என்ன டிஸ்கஸ் இருங்க, பண்றீங்க புரியல. கிரிட்டிசைசிங்னா திட்டுறது இல்ல. ஒரு செகண்ட் மாதிரி நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன். திட்டுறது இல்ல மாதாஜி. இருங்க, அவங்களுக்கு ஃபுல்லா சொல்லுங்க மாதாஜி. அது உங்களுக்கு சித்திரலேகா மாதாஜி புரியல போல இருக்கு. யாராவது ஒருத்தர் ஃபுல்லா சொல்லுங்க, விட்டு விட்டா பேசினா புரியாது. அதாவது உத்தவர் வருவார் மாதாஜி, ஒரு தூதுவரா வருவாரு, லெட்டர் எடுத்துட்டு வருவாரு கோபியர்கள் கிட்ட, இதுல விருந்தாவனத்துக்கு. அப்ப அவங்க கோபியர்கள்லாம் பார்ப்பாங்க, இவரது கிருஷ்ணர் மாதிரி இருக்காரு, இவர் கிருஷ்ணர் தானான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா அவர் மேல இருப்பாங்க. அப்புறம் பார்த்தாக்கா அவர் கிருஷ்ணர் இல்ல, அவரோட ஃப்ரெண்டுன்னு நினைச்சிட்டு அவங்க வந்து அந்த அவரை எதிரிலேயே இந்த வண்டை திட்டுற மாதிரி ராதாராணி ஜாடையா பேசுவான் இல்லையா மாதாஜி? கரெக்ட். அப்புறம் கிரிட்டிசைசிங்னா திட்டுறது இல்ல மாதாஜி, ஜாட மாடையா திட்டுறது இல்ல, பேசுறது. ஜாடையா ஒரு மாதிரி குத்தலா இப்படி ஒரு விட்டுட்டு நக்கலா போயிட்டாரே. பேசுவோம்ல நம்ம. இப்ப வந்து இப்போ பிரேமா மாதாஜி வந்து ஒரு Teasing சினிமா பண்றது. போயிட்டு கேலின்னு இல்ல, இப்ப வந்து பிரேமா மாதாஜி இப்ப வரதுக்கு வந்து டிவி பாக்குறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. 1/2 hour வரலன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மாதாஜி டிவி பாத்தீங்கன்னா அது நேரா கேக்குறது. இப்போ வந்து நான் வந்து இல்ல மாதாஜி நீங்க ஏன் வரல அப்படின்னு கேட்டாலும் அது நேரு தெரிஞ்சுக்காம கேக்குற மாதிரி. இப்ப எனக்கு தெரிஞ்சு மாதாஜி கரெக்ட், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், உங்களுக்கு எங்க டைம் எங்க கிட்ட எல்லாம் வரதுக்கு, உங்களுக்கு நிறைய, நீங்க ரொம்ப பிஸியான ஆளு, இப்படி பேசுவோம் இல்லையா ஒரு மாதிரி. நக்கல் வேற, ஜோக்கு.
மாத்திட்டாங்க போல அது இருக்கு. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நக்கல் இல்ல மாதாஜி. இங்க இருக்கிறப்ப எங்க கூட அவ்வளவு பிரியமா அப்படி இருந்தாரு. இப்ப அங்க போய் அதுதான் மழை சொல்றேன் மாதாஜி, நான் நக்கல்னு சொல்லல. என்ஜாய் பண்றாரு, எங்களையே மறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கண்ணும் ஆபத்துல காணாமையா இருக்கிறது மாதாஜி. பொசசிவ்ல ஆதங்கத்துல பொசசிவ் பேசுறது மாதாஜி. கண்ணும் காணாமையா ஆதங்கத்துல இருக்கிறது. பேசுறது. சோ பேசிக்கலி ஆதங்கம் இல்ல, என்னன்னா கண்ணும் அவரை காணாம. நக்கல்னு நான் சொல்லவே இல்ல. நான் சொன்னது வந்து புஷ்ப மாதாஜி நீங்க ஃபுல்லா கேட்க மாட்டேன்றீங்க இப்பெல்லாம். சோ நக்கல் நக்கல் நக்கலா சொல்றது இல்ல. மாதாஜி. ஒரு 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 உள்ள வந்து ஒண்ணு வச்சுட்டு ஒரு காண்டோட பேசுவோம்ல சில தடவை. ஆனா வெறுப்பு இல்ல. அது என்னன்னா ஒரு நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஆதங்கம். விதமான பொசசிவ் நேச்சர். மாதாஜி ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், உங்களுக்கு எங்க டைம் மனத்தாங்கல் மனத்தாங்கலோட பேசுறது அது வந்து மனசுல வெளியிலயும் காட்டாம அந்த மாதிரி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு எங்கம்மா உனக்கு எங்க டைம், நீ வந்து கிருஷ்ணர் பத்தி உனக்கு தெரியாதா, ஏய் கிருஷ்ணா நீ இங்கேயா இருக்க, உனக்கு என்ன கரெக்ட். பத்தி எல்லாம் நினைக்கிறதுக்கு என்ன டைம் இருக்கு, நீ வந்து அங்க என்ன மதுராக்கு போயிட்ட, இங்க வெறும் ஆர்டினரி வில்லேஜ் பொண்ணுங்க தான் இருக்காங்க, மதுரால எவ்வளவோ அழகான பெண்கள் இருக்காங்க, அங்க போய் உனக்கு எங்க ஞாபகம் இருக்கும், என்ன பத்தி கூட எனக்கு கவலை இல்லை, உங்க அம்மா நிலைமை நினைச்சுப்பாரு, என்ன பத்தி கூட எனக்கு கவலை இல்லை, எனக்கு மத்த பொண்ணுங்க நிஜமாவே அவங்க சொல்றாங்க. அந்த மாதிரி அவங்க புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பம்பிள் பீன்றது வந்து அந்த அந்த என்ன சொல்லுவீங்க, பம்பிள் பீக்கு என்ன சொல்றீங்க, தேனி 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 மாதாஜி. தேனி. தேனி சோ தேனி மாதாஜி. கிட்ட வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரி எல்லாம். ரைட். அது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒருத்தங்க பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்க. அது ஒன்றும் இல்லாம ராதாராணியோட கம்ப்ளீட் பிஹேவியரே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். பக்கத்துல வந்து திட்டுறாங்களா இல்லையா, சில தடவை நம்ம மனசு வந்து நெகட்டிவ்ல ரொம்ப போகும், பாசிட்டிவ்ல போகாது. எக்ஸாம்பிள், யாராவது ஃபேமிலியில டெத் இருந்தா நம்ம ரொம்ப அப்செட் ஆயிட்டோம்னா, யாராவது திட்டுறாங்களா, நம்ம மண்டே மிஞ்சி போயிடும்வாங்க. ரைட். அதே மாதிரி ராதாராணி அவங்களுக்கு ரொம்ப வருத்தத்தினால அவங்க யார் திட்டுறாங்களோ கிண்டல் அடிக்கிறாங்களோ எதுவுமே தெரியல, அவங்க அதே புலம்பல்ல தான் அவங்க இன்வால்வ் ஆயிட்டாங்க அப்படின்னு. சரிங்களா, புரிஞ்சுச்சா சித்ரா மாதாஜி? மாதாஜி நான் எஸ் சொல்ல மாதாஜி, சொல்றதுக்கு புரியுது முந்தையே நீங்க புரியுறது. இவங்க டிஸ்கஸ் இப்படி பண்றாங்க. ஆக்சுவலா இட்ஸ் வெரி சிம்பிள் மேட்டர். கரெக்ட். ஆமா, மறைமுகமாக மறைமுகமாக சாடுறதுன்னு பேர். கரெக்ட். நீங்க சொல்ல வந்ததுதான் சொல்ல வந்தேன் மாதாஜி. என்ன கதை உங்களுக்கு கதை புரியலன்னா அதுக்குதான் சொல்ல வந்தோம். ஆமா, ஹரே பிரேமா கிருஷ்ணா. மாதாஜி எங்களுக்கு கதை புரியுது. சொன்னாங்க. இல்ல புஷ்ப மாதாஜி, நீங்க நான் சொன்ன வந்ததுதான் சொன்னீங்க. ஆனா நீங்க சொன்னது எனக்கே புரியல. எனக்கு புரிஞ்சுச்சு, பட் வேற லைன்ல போச்சு. அதனாலதான் நான் வந்து இருங்க ஃபுல்லா கேளுங்க அப்படின்னு. சரிங்களா? இதை நாங்க கிருஷ்ணா புக்ல படிச்ச மாதாஜி, அதனால சொல்ல இல்ல குட் குட், அதை தேங்க்யூ. அனுபவிச்சு படிச்சோம் மாதாஜி நாங்க. அப்படி இருக்கணும். ஆமா, நாங்க அப்படி இப்பதான் அனுபவிக்கிறோம் மாதாஜி. ஐ திங்க் சாப்டர் நம்பர் 40ஸ்ல ஏதோ வரும். ஆமா, சரியா ஞாபகம் இல்ல, பட் ரீசெண்டா நாங்களும் முடிச்சு. இல்ல 40ஸ்ல வராது, இது வந்து அதுக்கு முன்னாடியே வரும். முன்னால வரும் மாதாஜி. மதுரா ஸ்டார்ட் ஆயிடும் 40ஸ்ல, அதுக்கு முன்னாடி. கொஞ்சம் முன்னால வரும். உத்தவா கரெக்ட், பார்க்கலாம் அது அப்புறமா. வித்யாபதி ஜெயதேவி சந்திதா ஷேர கீதா ஆஸ்வாதேன ராமானந்தா ஸ்வரூப சாகீதா. ஹரே கிருஷ்ணா. 46 மாதாஜி. தேவா யார் படிக்கிறீங்களா? இல்ல படிங்க மாதாஜி. படிங்க படிங்க. சந்திரா கீதா இருங்க, இதை மட்டும் படிடுறேன். படிங்க. வித்யாபதி ஜெயதேவா சண்டிதாசேர கீதா ஆஸ்வாதேன ராமானந்த ஸ்வரூப சகித. Translation. The Lord used to read the books of Vidyapati, Jayadev and Chandidasa, releasing their songs with his confidential associates like Sri Ramananda Rai and Swarupa Damodar Goswami. Perspective. Vidyapati was a famous composer of songs about the pastimes of Radha Krishna. He was an inhabitant of Mithila, born in a Brahmana family. It is calculated that he composed his songs during the region of King Sri. Reign of King Shiva and Queen Lakshmi Devi. In the beginning of the 14th century of the Shaka era, almost 100 years before the appearance of Lord Chaitanya Mahaprabhu, that 12th generation of
வித்யாபதி மேல போகுது. Descendants is still living. Descendants is still living Vidyapadi's songs about the pastimes of Lord Krishna express intense feelings of separation from Krishna, and Sri Chaitanya Mahaprabhu released all those songs in his ecstasy of separation from Krishna. ஒரு செகண்ட், ஒரு பேரா சொல்றேன். பெரிய பேராஸ் நிறைய இருக்கு, எல்லாரும் ஒரு பேரா படிக்கலாம். ஏன்னா நம்ம மோஸ்ட்லி இதுக்கு மேல ஒண்ணுதான் படிக்க முடியும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணர், அதாவது நம்ம சைத்தன்யா மகாபிரபு வந்து வித்யாபதி, ஜெயதேவா அண்ட் சாந்திதாசாவோட பாட்டுகள் எல்லாம் அவர் ரொம்ப ரசிச்சாரு. யாரோட அசோசியேஷன்ல? ராமானந்த ராய் அண்ட் ஸ்வரூப தாமோதர். ராமானந்த ராய் யாரு? சைத்தன்யரோட சீடரா மாதாஜி? இல்ல, ராமானந்த ராய் வந்து இந்த மெட்ராஸ் அர்ஜுனா கரெக்ட். இவர் வந்து சீடர் கரெக்ட், பட் மெயினா வந்து ராமானந்த ராய் மெட்ராஸ் பிரசிடென்சில கவர்னர். தேங்க்யூ மாதாஜி. கவர்னர் ஆஃப் மெட்ராஸ் பிரசிடென்சி. பேசிக்கலி மெட்ராஸ்ன்றது நம்ம சென்னையில, அப்ப ஆந்திரா எல்லாமே சேர்ந்து இருந்துச்சு. சோ ராமானந்த ராய் ஒரிஜினலி கூடவே இருப்பார் மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க, ராமானந்த ராயர் என்னவா இருந்தாரு? சென்னையோட பிரசிடென்ட், மெட்ராஸ் பிரசிடென்சியோட கவர்னரா இருந்தார். சோ பேசிக்கலி நம்ம சென்னை மெட்ராஸ பட்டணம் சொல்றது வந்து சென்னை ஒண்டி குறிக்காது மாதாஜி. அது வந்து ஆந்திரா முந்தி இப்பதானே மாதாஜி, முந்தி காலம் தானே. ஆந்திராவும் சேர்ந்ததுதான் மெட்ராஸ். சோ அது வந்து யாருன்னா நம்மளோட இவரு நம்ம பிரதாப் இருந்தாரு இல்லையா, பிரதாப் ருத்ரா. அவர் அப்போ இவர் வந்து கவர்னரா அப்போ அந்த தலைமையான பொசிஷன்ல இருந்தாரு. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாரு. ஏன்னா இவர் ப்ரீவியஸ் ஜென்மல, அதாவது ப்ரீவியஸ் இதுல வந்து அர்ஜுனாவா இருந்தாரு அப்படின்னு. ஸ்வரூப தாமோதர் கோஸ்வாமி யாரு? ஸ்வரூப் தாமோதர் கோஸ்வாமி, லலிதா சிங். தேங்க்யூ. சொன்னாலும் டெய்லி சொல்லிட்டு இருக்கேன். வித்யாபதி வந்து நிறைய பாட்டு கம்பைல் பண்ணதுல வந்து மிதிலா என்ற அந்த பிராமணா ஃபேமிலில என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு பாட்டு, அதாவது ராஜா வந்து அதெல்லாம் ராஜாங்க காலம் இல்லையா, அதனால சிவா அண்ட் ராணி வந்து லக்ஷ்மி மா தேவி தான் லட்சுமா தேவின்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து 14th செஞ்சுரியில வந்து என்னன்னா சைத்தன்யா அப்பியர் ஆனாரு. அப்போ வந்து 12வது செஞ்சுரி, அதுக்கு அந்த டைம் வந்து இவர் வந்து வித்யாபதியோட அந்த பரம்பரையில வந்தவங்க இந்த கிருஷ்ணரை பத்தி நிறைய இந்த விப்ரலம்ப பாவத்துல வந்து பாட்டுகளை கிரியேட் பண்ணாரு. அப்போ சைத்தன்யா வந்து அதெல்லாம் ரொம்ப ரிலீஸ் பண்ணாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். மாதாஜி, இந்த மிதிலாங்கிறது ராமாயணத்துல வரக்கூடிய அந்த மிதிலா நகர் தான் மாதாஜி. அதுவும் இது ஒண்ணா? இதுவே தெரியல மாதாஜி, ஐம் நாட் வெரி ஷுவர். இருக்கலாம் மோஸ்ட்லி, பட் நான் ஷுவரா தெரியல மாதாஜி. ஜியோகிராஃபி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ரீட் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Jayadeva was born during the reign of Maharaja Lakshmana Sena of Bengal in the 11th or 12th century of the Shaka era. His father was Bojadeva and his mother was Vamadevi. For many years he lived in Navadipa, then the capital of Bengal. His birthplace was in the Bilbam district in the village Kendu Bilva. In the opinion of some authorities, however, he was born in Orissa and still others say that he was born in southern India. He passed the last days of his life in Jagannatha Puri. One of his famous books is Gita Govinda, which is full of transcendental mellow feelings of separation from Krishna. The gopis felt separation from Krishna before the Rasa dance, as mentioned in Srimad Bhagavatam, and the Gita Govinda expresses such feelings. அதுக்கப்புறம் அது என்ன மாதாஜி தெரியல எனக்கு. Thank you மாதாஜி. There are many commentaries on the Gita Govinda by many Vaishnavas. ஹரே கிருஷ்ணா. இது ஒருத்தர் பத்தி திருப்பதில பாடுற பாடல்கள் எல்லாமே இந்த கீத கோவிந்தம் பாடுறதுதான் மாதா. ஜெயதேவர் பாடல்கள். ஜெயதேவ். ஓகே. சோ வித்யாபதி பத்தி படிச்சோம். இப்ப ஜெயதேவ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கீதா கோவிந்த்ன்றதுல இருந்து நிறைய கமெண்ட்ரிஸ் வருது. சோ பேசிக்கலி இவரும் வந்து என்னன்னா மகாராஜா லக்ஷ்மண சேனா, பெங்கால். சோ பத்மா மாதாஜி, நீங்க கேட்ட கேள்விக்கு மிதிலான்றது வந்து அந்த ஏரியாவான்னு பாத்துக்கணும். ராமர் இருந்தது அந்த ஏரியாவா இருந்தா இது இருக்கலாம், பட் ஐம் நாட் ஷுவர். 11th and 12th century
மிதிலா வந்து நார்த் மாதாஜி. அதான் மிதிலா வந்து எக்ஸாக்டா எங்க லொகேட்டட் அப்படின்றது, இது மோஸ்ட்லி கல்கட்டா சைடு லொகேட்டட். இதெல்லாம் இவரோட ஃபாதர் வந்து போஜதேவா, அம்மா வந்து வாமனதேவா. அண்ட் இவர் வந்து எங்க இருந்தாரா, நவதீப்ல தான் இருந்தாரு. நவதீப் வந்து நம்ம பார்த்திருக்கோம், அந்துவதீப் பண்றது உள்ள இருக்கிறது, 9 தீப்ஸ் நவதீப் பண்றது, நவத்வீபனா ஐலண்ட். அவரோட பர்த் பிளேஸ் வந்து பிர்பம் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு. இவர் வந்து என்னன்னா, இவர் ஒரிஜினலி ஒரிசால இருந்தாரு. சிலர் வந்து என்னன்னா, இவர் சவுத் இந்தியால இருந்தாரு ஜெயதேவ் அப்படின்னு ரெண்டு கான்டெக்ட் இருக்கு. சோ அவர் முக்கால்வாசி டைம் வந்து கடைசி காலங்கள் வந்து ஜெகநாத்பூரியில தான் அவர் இருந்தாரு. கீதா கோவிந்த்ன்றது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம், ரொம்ப ஃபேமஸ். இது வந்து விப்ரலம்பா சேவா பாட்டு. இது ரொம்ப நிறைய தடவை வந்து ரிலீஸ் பண்ணி கேட்டாரு நம்ம சைத்தன்யா. இதுல நிறைய வைஷ்ணவ கமெண்ட்ரிஸ் இருக்குன்றத பாக்குறோம். நடக்கக்கூடிய தற்காலத்துல நடக்கக்கூடிய பஜன்ஸ்ல எல்லாம் இந்த ஜெகதேவருடைய கீத கோவிந்தன் தான் மாதாஜி பாடுறாங்க. ஆமா, ஜெயதேவ் கோஸ்வாமி தானே ரொம்ப ஃபேமஸ். நம்ம என்ன சம்பிரதாய பஜன்ல அவரையும் எடுத்திருக்காரு ஜெயதேவ். சம்பிரதாய பஜனை எல்லாம் இதுதான். ஷூர். இப்போ சந்திஷா பத்தி யாரு இது வரைக்கும் படிக்கலையோ அவங்க படிங்க. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மேல போது. இல்ல போல. Chandisha was born in the village of Nannura, which is also in the Brahman district of Bengal. He was born of a Brahmana family, and it is said that he also took birth in the beginning of the 4th century, Sakapta era. It has been suggested that Chandidesha and Vidyapati were great friends because the writings of both express the transcendental feelings of separation profusely. The feelings of ecstasy described by Chandidasa and Vidyapati were actually exhibited by Sri Chaitanya Mahaprabhu. He released all those feelings in the role of Srimati Radharani, and his appropriate associates for this purpose were Sri Ramanandaraya and Sri Swarupa Damodara Goswami. These intimate associates of Lord Chaitanya Mahaprabhu helped the Lord very much in the pastimes in which he felt like Radharani. ராமானந்தராய் அர்ஜுனா உண்டி இல்லாம அவர் விஷாகா சரி கூட அந்த ரெண்டு காம்பினேஷன். அதனால சைத்தன்யா மகாபிரபு ராதாராணியோட பாவம் எடுக்கறச்சே அவர் வந்து விஷாகா சரி, லலிதா சகி அவங்க கூட தான் ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. அதே அசோசியேஷன் அவங்களுக்கு இங்க கிடைக்கும். சந்திதாஷா என்றவரும் விஜயாபதி என்றவங்களும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களோட ரைட்டிங்ல நிறைய சிமிலாரிட்டி இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் நிறைய பாஸ்ட் டைம்ஸ் எக்ஸிபிட் பண்ண மாதிரி சைத்தன்யா மகாபிரபுவும் இவங்க ரெண்டு கிட்ட பேச முடியற அட்வான்டேஜா இருந்துச்சு அப்படின்னு. யாராவது இந்த பேரா, லாஸ்ட் பேரா. இது தொடர்பாக ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தெரிவிக்கும் கருத்து யாதெனில், வித்யாபதி, சண்டிதாசர் மற்றும் ஜெயதேவருடைய நூல்களின் அடிப்படையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் அனுபவிக்கப்பட்ட விரக உணர்ச்சிகள் முன்னேறிய ஆன்மீக உணர்வின் காரணத்தினால் மிக உயர்ந்த பக்குவ நிலையில் இருக்கும் பரமஹம்சர்களான ஸ்ரீ ராமானந்தராயர் மற்றும் ஸ்வரூப தாமோதரரை போன்ற நபர்களுக்கு மட்டுமே உரியதாகும். அத்தகு விஷயங்கள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் செயல்களை நகல் செய்யும் சாதாரண மனிதர்களால் விவாதிக்கப்பட வேண்டியவை அன்று. உடலின் புலனுணர்ச்சிக்கு பின்னால் அலையக்கூடிய இறை உணர்வு அற்ற இலக்கியவாதிகளுக்கும் பௌதீக கவிதைகளை மிகவும் ரசித்து படிக்கும் மாணவர்களுக்கும் அத்தகு உயர்தர தெய்வீக இலக்கியத்தினை படிப்பதற்கான எந்த அவசியமும் இல்லை. புலனுகர்ச்சியின் பின்னால் இருப்பவர்கள் ராகானுக பக்தி தொண்டினை நகல் செய்ய முயலக்கூடாது. சண்டிதாசர், வித்யாபதி மற்றும் ஜெயதேவரின் பாடல்கள் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் தெய்வீக செயல்களை விளக்குகின்றன. இப்பாடல்களை பௌதீக ரீதியில் ஆய்வு செய்பவர்கள் பொதுமக்களை வெறும் பெண் பித்தர்களாக மாற்றுவதற்கே உதவுகின்றனர். இது உலகில் சமுதாய குற்றங்களுக்கும் நாஸ்திகத்துக்கும் மட்டுமே வழிவகுக்கின்றது. ராதாகிருஷ்ணரின் லீலைகளை ஒரு பௌதிகமான இளைஞனுக்கும் இளம் பெண்ணிற்கும் இடையிலான செயல்களாக தவறாக புரிந்து கொள்ள கூடாது. இளம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான பௌதீக காமத்தின் செயல்பாடுகள் மிகவும் வெறுக்கத்தக்கவை. எனவே
உடல் உணர்வில் இருப்பவர்களும் புலனின்பத்தை விரும்புபவர்களும் ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் தெய்வீக லீலைகளில் விவாதங்களில் பங்கு கொள்வது தடை செய்யப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மகாபிரபு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து நிறைய இந்த புக் என்ஜாய் பண்றாரு. விஜயாபத் சந்திஷா ஷா அண்ட் ஜெயதேவ் எழுதினது. இதெல்லாம் வந்து யாருக்கோசரம்னா, அவர் வந்து வெறும் ராமானந்த ராய் இல்ல ஸ்வரூப தாமோதர் பரமஹம்சா இருக்கிறச்சேதான் இதெல்லாம் பேசுவாரு. இதுவே ஒரு நார்மல் கிரௌடுக்கு அட்ரஸ் பண்ணோம் வச்சுக்கோங்களேன். இப்ப நம்மளே பண்ணுங்க, லெவல் 5ல பேசுறது லெவல் 1ல பேச மாட்டோம். ஏன்னா அவங்களால ஜீர்ணிக்க முடியாதுன்னு எப்பவுமே பாத்துக்கோங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜ், ஒரு சின்ன குழந்தைக்கு ரொம்ப லோட் பண்ணா அதால டைஜஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால அதுக்கு வந்து மெண்டு நம்ம பிரபுபாத் கொடுத்த மாதிரி அப்படி மேஷ்ட் ஃபுட் தான் கொடுப்போம். அதேதான் சாஸ்திரங்கள் கூட ஒண்ணு ஜீர்ணிக்க முடியாம அவங்களால ஓவரா தப்பா பர்சீவ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இந்த ராசலீலை நடக்கிறச்சே கிருஷ்ணனோட வயசு என்ன? 10 10 12 மாதாஜி. 8 மாதாஜி. தேங்க்யூ. 8. சோ ஒரு 8 வயசு குழந்தையோட ஃபீலிங் என்ன இருக்கும் அன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ரைட்? நம்ம வந்து அப்படியே நம்ம இப்படி எல்லாம் இருக்காங்கன்னே நம்ம இமீடியட்டா 16 வயசு 20 வயசு 25 வயசுன்னு நினைப்பாங்க. 40 45 50 60 வயசுல இதே ராசலீலா பண்ண ட்ரை பண்றாங்க. அதுதான் ப்ராப்ளம். ஏன்னா அது வந்து ஆத்மபூர்வமா பண்றது இல்ல, அவங்க சரீரபூர்வமா பண்றாங்க அப்படின்னு. சோ இதை நம்ம பண்ணவே கூடாது. இது ரொம்ப அபாமினபிள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? தேர்ஃபோர் அந்த பாடிலி கான்சியஸ் இருக்கிறவங்களால இது புரிஞ்சிக்கவே முடியாததால இதை வந்து நம்ம எடுக்கவே கூடாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஓகே, இது ஒண்ணு படிச்சுட்டு நிறுத்திடலாம். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணேரா வியோகே யதா பிரேம சேஷ்டிதா ஆஸ்வாதியா பூர்ண கைலா ஆபன வஞ்சிதா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரேன் யாரா படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிக்க சொல்லுங்க. யாரா கிருஷ்ண பிரபுஜியை உத்தரம் படிக்கிறது இல்ல. பிரேம சேஷ்டித ஆஸ்வாதியா பூர்ண கைல ஆபன வாஞ்சித்த. கிருஷ்ணரின் பிரிவால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இவ்வெல்லா பரவச செயல்களையும் அனுபவித்தார். இவ்வாறாக அவர் தமது சுய விருப்பத்தினை பூர்த்தி செய்தார். கிருஷ்ணரை பார்ப்பதால் ராதா ராணியினால் உணரக்கூடிய உணர்ச்சிகளை சுவைப்பதற்காக சைத்தன்ய மகாபிரபு தோன்றினார் என்று சைத்தன்ய சரிதாமிரத்தின் ஆரம்பத்தில் கூறப்பட்டுள்ளது. ராதாராணி கிருஷ்ணரிடம் கொண்டுள்ள பரவச உணர்ச்சிகளை கிருஷ்ணரால் கூட புரிந்து கொள்ள முடிவதில்லை என்பதால் அவர் ராதாராணியின் கதாபாத்திரத்தை ஏற்று அத்தகு உணர்ச்சிகளை சுவைக்க விரும்பினார். சைத்தன்ய மகாபிரபு ராதாராணியின் உணர்ச்சிகளுடன் உள்ள கிருஷ்ணரே ஆவார். வேறு விதமாக கூறினால் அவர் ராதையும் கிருஷ்ணரும் இணைந்த ரூபமாவார். எனவே கிருஷ்ண சைத்தன்ய ராதா கிருஷ்ண நகே அந்ய ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை வழிபடுவதால் மட்டுமே ராதா கிருஷ்ணருடைய அன்பின் விவகாரங்களை அனுபவிக்க இயலும். எனவே ஒருவர் ராதா கிருஷ்ணரை நேரடியாக புரிந்து கொள்ள முயலக்கூடாது. மாறாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மூலமாகவும் அவரது பக்தர்களின் மூலமாகவும் முயல வேண்டும். இதனால்தான் ஸ்ரீல நரோத்தம தாச தாகூர் கூறுகிறார், ரூப ரகுநாத பதே ஹிபே ஆகுதி கபே ஹாம புஜப சேஜு கல பிரிதி. ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீ சைத்தன்யரின் இதர பக்தர்களுக்கான தொண்டு மனப்பான்மையினை நான் எவ்வாறு வளர்ப்பேன்? அவ்வாறு வளர்த்து ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் லீலைகளை புரிந்து கொள்ளும் தகுதியை எப்போது பெறுவேன்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ சைத்தன்ய சரிதாமிரத்தால ஏன் கிருஷ்ணர் ஏன் இவர் வந்து அந்த கேரக்டர் ஆகணும்? அதனாலதான் அவர் அந்த கேரக்டர் ஆயிட்டு அவர் அதை அனுபவிக்கிறாரு. சோ ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா ராதா கிருஷ்ணா நஹி அன்யா. சோ 2 பேர், கிருஷ்ண சைத்தன்யா வந்து ராதா கிருஷ்ணா வேற யாருமே இல்ல. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யான்றவரு ராதா கிருஷ்ணா சேர்ந்த ஒரு உருவம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம வந்து ராதா கிருஷ்ணாவை டைரக்டா புரிஞ்சுக்கணும்னா ஈஸியா நம்ம சைத்தன்யா மூலமாவும் அவரோட டிவோட்டிஸ் மூலமா, அதான் குரு கௌரங்கா அப்படின்னு சொல்லுவோம். கௌரங்கானா இவரு, குருன்றது நம்ம அவங்க டிவோட்டி, இது மூலமா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அதனாலதான் என்ன சொல்றாரு நம்ம நரோத்தமா தாஸ் டாக்கூர்னா, ரூப ரகுநாத பாதே ஹைபா குதி காபே ஹாம பூஜாபே சே யுகல பீரிதி. அதாவது
மென்டலி நான் வந்து ரூப கோஸ்வாமிக்கு, சனாதனா, ரகுநாதாக்கு இவருக்கெல்லாம் நான் சேவை செஞ்சேன்னா ஆட்டோமேட்டிக்கா என்னன்னா எனக்கு வந்து கிருஷ்ணர் ராதாகிருஷ்ண லீலையில புரிஞ்சுக்கிற மனப்பாக்குவம் எனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. சோ இதோட நம்ம இதை முடிச்சுக்கலாம். வாஞ்ச கல்பத ரூபியஸ்ச கிருபா சிந்துபியை வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாதுக்கு ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஸ்டார்ட் பண்ணலாமா பாட்டு ஸ்லோகம்? ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் லீவ் ஆயிக்கிறேன் மாதாஜி. கிளம்புங்க. பண்ணாரு. ஷூர். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் கிளம்பணுமோ கிளம்பலாம். நம்ம ஜஸ்ட் இதை ஒரு ஸ்லோகா வண்டி ஒரு 3-4 மினிட்ஸ் முடிச்சுட்டு போயிடலாம். பஞ்சதாத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபகம் பக்தவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்தி சக்திகம். மாதாஜி ஸ்கிரீன் வரல மாதாஜி. வரலையா? வரல மாதாஜி. ஓகே, இப்போ வருதா? வருது மாதாஜி. வந்தாச்சு. படிங்க. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் ரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் நமாமி பக்த कृष्ण कृष्ण गुरु भक्त सखी अवतार प्रकाश कृष्ण ए छाया रूपे करेन विलासा. कृष्ण कृष्ण एक सर्वाश्रया कृष्ण सर्वधामा कृष्णेरा शरीर सर्वे विश्वेर विश्रामा. कृष्ण एक सर्वश्रया कृष्ण सर्वधामा कृष्ण सर्वे विश्रामा. कृष्ण नाम विनु कली काले दानवने यारा कली काले कैचे हावे कृष्ण अवतारा. नाम विनु कली काले दानवने यारा कली काले कैचे हावे कृष्ण अवतारा. राधा कृष्ण एकात्मा दुई देई धारी अन्युने विलसरासा आश्वादानकारी. राधा कृष्ण एकात्मा दुई देहधारी एक ईश्वर कृष्ण रसा भृत्या यारे ये चे नाचाये से तायचे करे नृत्या. ये काले ईश्वर कृष्ण काले ईश्वर कृष्ण रे सब भक्त्या यारे ये चे नाचाये से तायचे करे नृत्या. काले ईश्वर कृष्ण नृत्या काये माने काय न माने सबाधार दासा ये न माने तार हाये से पापनासा. இறக்குங்க மாதாஜி. நம்பர் चैतन्य दास मुनि चैतन्य दासा चैतन्य दास मुनि तारा दासे दासा. नाम உள்ள யார் படிக்கிறாங்க தெரியலையா? வேற எதோ எக்கோ வருது. இல்ல மாதாஜி சொல்றது கேட்கல. பிரேக் இல்ல இல்ல வேற சவுண்ட்ல இருந்து எக்கோ வருது. இது ரிலீவ் பண்ணும்போது நிறுத்திடுது. சவுண்ட் நின்று போயிடுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Mataji has left. நாட் லெஃப்ட் ஆக்சுவலி, எனக்கு இது ஆயிடுச்சு, லாக் அவுட் ஆயிடுச்சு. ஓகே, நோ இருங்க, மீட்டிங் என் பண்ண முடியாது. ஹோஸ்ட் யாரு? சித்ரலேகா மாதாஜி, நீங்க என்ன ஹோஸ்ட் ஆக்கணும்.